10 நிமிஷத்தில் மோர் குழம்பு செய்யலாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பருப்பெல்லாம் ஊற வச்சு செய்யணுன்னு அவசியமே இல்லை. உடனடியாக நம்ம நினச்சோமா மோர் இருந்ததா உடனே செய்யலாம். வாங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குறது M2 ஃபேமிலியில் மகா பேசுகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு பத்தை தேங்காய் போதும். ஒரு பத்தைனா இந்த சைஸ் அளவுக்கு தேங்காய் இருந்தால் போதுங்க. இதை மிக்சியில் அரைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இது 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இந்த மோர் குழம்பு நல்லா புளிச்ச தயிர் இருந்தால் போதும். 1/2 லிட்டர் தயிருக்கான மோர் குழம்பு தாங்க நான் செய்ய போகிறேன். இப்போது அதுக்கு தகுந்த அளவு தான் இது ஒவ்வொன்றும் நான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது தேங்காய் போட்டாச்சு, இஞ்சி போட்டாச்சு, 1 ஸ்பூன் அளவு ஜீரகம் போடுறேன். மிளகு ஒரு 4-5 மிளகு இருந்தால் போதும். மிளகு நிறைய போடக்கூடாது. இதுக்கு பருப்பு, அரிசி இதெல்லாம் ஊற வச்சு போட வேண்டிய தேவையில்லைங்க. உடனடியாக பண்ணுற மோர் குழம்பு தான் இது. பாருங்கள், இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. 1 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை போடுறேன். இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இந்த பொட்டுக்கடலை ஏன்னா கொஞ்சம் திக்னஸ் வரும், அதுக்காக தான். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு லிமிட்டாக நான் பசும்பால் தயிர் தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த தயிராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் புளிப்பு தன்மை அதில் கண்டிப்பாக இருக்கணும். இல்லைன்னா மோர் குழம்பு ஒரு மாதிரி மண் மாதிரி ஆகிடும். ஓரளவுக்கு புளிப்பாக இருந்தால் போதும். பாருங்கள், இதை நம்ம மிக்சியில் நல்லா அடித்து கட்டிலாம் இல்லாமல் நல்லா நைஸாக மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். தண்ணிலாம் ஊற்றாமல் சும்மா ஒரு 2 பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம கிரைண்ட் பண்ணிக்கினா போதும். நல்லா திக்கான மோர் குழம்பாக வேணும்னு நினைக்கிறவங்க 1 லிட்டர் தயிர் வரைக்கும் எடுத்துக்கலாம். 1 லிட்டர் தயிருக்கும் நான் சொன்ன அளவு கரெக்டாக தான் இருக்கும். அது வந்து திக்காக இருக்கிறதுனால அந்த தேங்காய், காரம் இதெல்லாம் கரெக்டாகவும் ஆகிடும். இதை கொஞ்சம் ஓரளவுக்கு தளன்னு தான் நான் செய்கிறேன் மோர் குழம்பு. அதுக்கு பாருங்கள், அந்த தயிர் எடுத்தேன் பார்த்தீங்களா, அதோட அளவுலேயே ஒரு 3/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த தேங்காய், இந்த பேஸ்டெல்லாம் அரைச்சதெல்லாம் இந்த தயிர்லேயே போட்டு கலந்துக்கலாம். எல்லாம் கலந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா தாளிப்பு மட்டும் போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. இது மொத்தத்துலேயே ஒரு 1 லிட்டர் அளவுக்கு இது வந்திருக்கும். ஏன்னா நம்ம தண்ணி, இந்த அரைச்ச விழுது இதை எல்லாத்தையுமே சேர்த்தோம் பார்த்திங்களா. 1 லிட்டர் அளவுக்கு ரெடி பண்ணியாச்சு. அந்த மிக்ஸி ஜாரையும் கொஞ்சம் கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிட்டேன். நம்ம இந்த மசாலா பேஸ்ட் அரைக்கும் போதே நல்லா காரம் உரப்பாக வேணுன்றவங்களுக்கு ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டு அரைச்சும் எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப புளிப்பாகிடும் பாருங்கள் தயிர்லாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு 3 பச்சை மிளகாவோ இல்லை 2 பச்சை மிளகாய் போட்டு அந்த தேங்காய் கூடயே நல்லா அரைச்சி எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். அந்த புளிப்பு கொஞ்சம் கம்மியாகிடும். நான் தாளிக்கும் போது பச்சை மிளகாய் போட போகிறேன், அதனால் அரைக்கும் போது நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை. இப்போ இதை நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது தாளிச்சிடலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம வெண்டைக்காய் போடலாம் இதுக்கு மோர் குழம்புக்கு. வெண்டைக்காய், வெள்ளரிக்காய், அப்புறம் பீர்க்கங்காய் இதெல்லாம் கூட மோர் குழம்புக்கு சேர்த்துக்கலாம். அந்த டைமில் நம்ம வெறும் கொஞ்சமாக ஆயில் விட்டு அந்த நம்ம என்ன காய்கறி போடுறோமோ அதை நல்லா வதக்கி உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துட்டோம்னா அதுலேயே வெந்துடும். அந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளித்ததுக்கப்புறமா அந்த காயை போட்டு மோரை ஊற்றி நம்ம இறக்கிடணும். இப்போ நாம் எந்த காய்கறியுமே சேர்க்காம மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். சிம்பிளாக, ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம காய்கறிலாம் சேர்க்கும் போது அந்த காய்கறியோட டேஸ்ட்டு வரும். இது காய்கறிலாம் சேர்க்காதப்போ நம்ம அந்த மோர் குழம்போட டேஸ்ட்டை அப்படியே கொடுக்கும். அதுக்காக தான் 2 ஸ்பூன் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா மோர் குழம்புக்கு அதிகமாக எண்ணெய்லாம் சேர்க்கக்கூடாது, அது மேலே மிதண்டு வரும். இது பசும்பால் தயிர் இல்லைங்களா, அதனாலேயே அதுலேயே கொஞ்சம் ஃபேட் இருக்கும்.
அதனால் கொஞ்சமாக சேர்க்குறேன். இப்போது கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 2 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் தான் கீரி போட்டிருக்கேன். நல்லா காரம் உரைக்கும் இது. ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டு ஒரு 4-5 காஞ்ச மிளகாவும் கிள்ளி போட்டுக்கிறேன். போதும், காரத்துக்கு இது போதும். ஏன்னா நான் வச்சுருக்க தயிர் ரொம்ப பிடிக்கல, கரெக்டான மீடியமாக இருக்குது. அதனால் காரம் கம்மியாக தான் போடுறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை இதில் கலந்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு அதை கலந்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போது மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துட்டு ரொம்ப கொதி வரக்கூடாது, லைட்டாக கொதி ஒரு மாதிரி நுரைச்சிக்கிட்டு வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதி வந்ததுன்னா அந்த தயிரெல்லாம் திரிஞ்சு போய் ஒரு மாதிரி தண்ணி தனியாக தயிர் தனியாக அப்படி ஓடிடும். அதனால் அதை பார்த்து கரெக்டாக இறக்கிடணும். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலக்கி விட்டு ஸ்லோவாக நம்ம அடுப்பை வச்சு கொதிக்க விடணும். மஞ்சத்தூள் போட்டது கலர் வரலையேன்னு பார்க்காதீங்க. நம்ம கொஞ்சம் அதை லைட்டாக சூடு ஏறினோன்னையும் மஞ்சத்தூள் கலரு தன்னால் வந்துடும். நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம ஸ்லோவாக வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பக்கத்துலேயே நிற்கணும், விட்டுட்டு போயிடக்கூடாது. அவ்வளோதான், 5 நிமிஷம் தாங்க இது ரெடி ஆகிடும். இது அதை அரைக்கிறதுக்கெல்லாம் ஒரு 5 நிமிஷம், இது கொதி வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷம், மொத்தத்திலே 10 நிமிஷத்துலேயே மோர் குழம்பு ரெடி பண்ணிடலாம். மூடி போடக்கூடாதுங்க. மூடி போடாமே நம்ம பக்கத்துலேயே நின்று கொஞ்சம் நேரத்தில் அது ரெடி ஆகிடும். இந்த பாருங்கள், அதை அப்படியே நுரைச்சிட்டு மேலே வந்துடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிடணும், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், கலக்கி விட்டோம்னா பாருங்கள், நம்ம ஊற்றின அளவுக்கு திக்னஸ்ஸு அப்படியே இருக்குது பாருங்கள். ஒரு கொதி வந்துட்டாலும் போச்சு, இது ரொம்ப தண்ணி ஆகிடும். கேஸ் ஆஃப் பண்ண பிறகு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கலக்கி விடுறதுனால அந்த சூடு கொஞ்சம் ஆறிடும். இல்லைன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தும் இறக்கிடலாம். அந்த மாதிரி இது பண்ணாலும் அந்த சூடு கொஞ்சம் தணிஞ்சிருச்சுன்னா அந்த தாளிப்பெல்லாம் நமக்கு அப்படியே இருக்கும். அதாவது மோர் குழம்பு நீர்த்து போகாமல் இருக்கும். அதுக்காக தான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டும் இறக்கிடலாம், பச்சை தண்ணி விட்டும் இறக்கிடலாம். நான் இந்த மாதிரி கலக்கி கொடுக்குறேன். கலக்கி கொடுக்குறதுனாலையும் அந்த சூடு தணிஞ்சு நீர்த்து போகாமல் இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் கொத்தமல்லியும் போட்டு இறக்கியாச்சு. அவ்வளோதாங்க, மோர் குழம்பு ரெடி. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.